Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? நம்ம வீடியோல பட்டர்ஃப்ளை வால்வு எப்படி ஃபிக்ஸ் பண்றதுன்னு பார்க்க போறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ பட்டர்ஃப்ளை வால்வு எப்படி ஃபிக்ஸ் பண்றது பார்க்கலாம். இது வந்து 3 இன்ச் பிளாஞ்சு செட்டு. ஓகேங்களா? இது 4 இன்ச் பிளாஞ்சு செட்டு. ஓகேங்களா? 1 2 3 4 4 போல்ட் போட போறோம். ஓகேங்களா? இதுக்கு 4 போல்ட் போட போறோம். 4 நாள்ல 8 போல்ட் எடுத்து வைக்கலாம். இது 16 mm போல்ட் நட்டு 6 இன்ச்சு சைஸ் இது. ஓகேங்களா? கிரிப் லேயரு அட்ஜஸ்டபிள் ஸ்பானர் எடுத்தாச்சு. இது 3 இன்ச்சு பட்டர்ஃப்ளை வால்வு, இது 4 இன்ச்சு பட்டர்ஃப்ளை வால்வு. எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது இதில் பிளாக் கலர் வாசர் கொடுப்பாங்க ரவுண்டு, அந்த வாசர் தேவையில்லை. இதை பார்த்தீங்களா, இதுலேயே ஃபுல்லாக இருக்கும் ஓரிங்கு. சப்போஸ் இது செட் ஆச்சு லீக் ஆகலை அப்படின்னா நம்ம விட்டுடலாம். இல்லைன்னா அந்த பிளாக் ஓரிங் வாஷர் இருக்கும் பட்டையா, அது ஒன்றா வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நெட் வாஷர் மேலே இன்னொன்று கரெக்டாக இல்லைப்பா, கரெக்டாக இந்த ரவுண்டு ஷேப் கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? பாருங்களா, ஒன் சைடு ஒதுங்கிருக்கா. கரெக்டாக ஷீட்டிங் இருக்கணும். இப்போ தான் கரெக்டாக வால்வு திருப்ப முடியும், லீக் ஆகாது. ஓகேங்களா? இன்னும் லைட்டாக அந்த சைடு இறங்கணும். இப்போது இந்த சைடு டைட் பண்ணிடலாம். இதுக்கு ஆப்போசிட் சைடு தான் டைட் பண்ணணும். ஓகேங்களா? கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்க. இதான் இது ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போது அப்படியே ஃபிக்ஸ் பண்ணலாம். ஓரிங் வாஷர் போட தேவையில்ல. சப்போஸ் லீக் ஆச்சுன்னா தான் ஓரிங் வாஷர் போட முடியும். அவன் அது ஆல்ரெடி ஃபுல்லாக வாஷர் கொடுத்துருக்கான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இது ஃபுல் வாஷர் ஷீட்டிங். இதுலேயே இந்த லெவலுக்கு வாஷர் இருந்தால் தான் நம்ம ஓரிங் வாஷர் போட்டே ஆகணும். இது ஃபுல் ஷீட்டிங்காக இருக்கிறதுனால நம்ம போட தேவையில்லை. இப்போ இது 3 இன்ச்சு பிளாஞ்சு, இது 3 இன்ச்சு பட்டர்ஃப்ளை வால்வு. எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நீ எவன் ஓப்பன் பண்ணுறது? ஓகே, கரெக்டாக சீட் ஆச்சு. இப்போ ஆப்போசிட் டைட் பண்ணிக்கலாம். இருப்பில் வச்சுருவாங்க ப்ரோ. சரி, இது க்ளோஸ். இதை புஷ் பண்ணி இப்படி சைடில் வந்தால் தான் ஓப்பன், தண்ணி போகும் கரெக்டாக. ஓகேங்களா? இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு போகலாம் பார்க்கலாம். இப்போது இந்த பிளேடு வந்து ஃப்ரேமில் போட சொல்ல பல்லு மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? இந்த பல்லு மேலே பார்த்த மாதிரி. ஏன்னா நம்ம இப்படி இழுக்க மாட்டோம், இப்படி தள்ள சொல்ல தான் வேகமாக இருக்கும் பைப்பு. அதேமாரி கையில் இறக்க சொல்ல இதுக்கு ஆப்போசிட்டாக வந்துடணும், பல்லு கீழே பார்த்த மாதிரி இறக்கணும். ஏன்னா நம்ம இப்படி தள்ள சொல்ல பிளேடு உடஞ்சிக்கும், கையில் இறக்க சொல்ல. இப்படி இழுக்க சொல்ல தான் நல்லா நம்ம அறக்க முடியும். ஓகேங்களா? இதை ஒழுங்காக பார்த்து ஒழுங்காக ஃபிக்ஸ் பண்ணி போடுங்க. உனக்கு தானே தம்பி சொல்கிறேன் நான். ஓகேங்களா? இப்படி அர்த்தம்னா வேகமாக இருக்கும், எந்த சிக்கலும் இருக்காது. நீங்கள் இதுவே இப்படி ஆப்போசிட்டாக இருக்க சொல்ல நம்மளுக்கு இதை பார்த்திங்களா பிளேடு அப்படியே ஒத்துரும். பைப்பு ஒட்டுறதுக்கு முன்னாடி இந்த தின்னர் வந்து வாஷ் பண்ணி நல்லா இது பண்ணிக்கோங்க. ஏன்னா 2 இன்ச்சு பைப் வரைக்கும் தான் நார்மலாக சொல்யூஷன் போடலாம். 2 இன்ச்சுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா இந்த தின்னர் போட்டு அந்த மழை பைப்பு தண்ணியை எடுத்துகிட்ட பிறகு தான் பேஸ்ட் போட்டு அப்ளை பண்ண முடியும். இது ஒயிட் கலர் தின்னர், கிளியர், ஒயிட் இல்லை கிளியர். ஏன்னா அப்போ தான் பேஸ்ட்டு போட்டோடனே அது நல்லா பிடிக்கும். காஞ்சிச்சு. இப்போ பேஸ்ட் போட்டு ஒட்டிக்கலாம்.
இது ஃபுல் வீடியோ கூடிய சீக்கிரத்தில் நம்ம யூடியூப் சேனல் அப்டேட் ஆகும். எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.